மறந்துட்டோம். நீ ஸ்டார் மாதிரி பார்த்தீங்களா, இது வந்து ரெஜிஸ்டர்ட். இது எத்தனை நாளைக்கு ஒர்க் ஊற்றணும் அந்த ரெண்டு சைடு? அது இண்டிகேஷன் வருங்க. அது ஒரு 2 வாஷ்க்கு முன்னாடி இண்டிகேஷன் வந்துடும். அப்ராக்சிமேட்டாக எத்தனைக்கு வருங்க? இது வந்து ஒரு 5 வாஷ் ஒரு 10 வாஷ்க்குள்ள வரும். 100 ml ஃபில் பண்ணிங்கன்னா ஒரு 15 வாஷ் 20 வாஷ். இது சாம்பிள் போடுறேன் ஃபர்ஸ்ட். பில்ல வெளியே வந்துடும். க்ளோஸ் பண்ணிக்கணும். இது வந்து டிடர்ஜென்ட் ஒரு வாஷ் கொடுத்தா 2 லைன் இருக்கும். 15 கிராம் கம்பெனியில் வந்து 15 கிராம் போட்டாலே போதும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டிடர்ஜென்ட் அந்த டிடர்ஜென்ட் அதில் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இது ஓப்பன்லாம் இருக்கும். சப்போஸ் ஓப்பன் பண்ணாத இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். எனக்கு 15 கிராம் பத்தலன்னா நல்லா வாஷ் பண்ணலன்னா ஜாஸ்தி போட்டு ஆமாம் 25 கிராம் போட்டுக்கலாம். அது வரைக்கும் மேக்ஸிமம் போட்டுக்கலாம். போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. சால்ட் இந்த எஸ்மாரி வந்து சால்ட்டு. சால்ட்டு போடும்போது தண்ணியில் வெளியில் வரும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தண்ணி அதே மாதிரி நீங்கள் ஊற்றலாம் வெளியில். நான் ஊற்றுற மாதிரிலாம் நீங்கள் ஊற்ற வேணாம். மிஷின் வாங்கின புதுசில் ஒரே டைம் மட்டும் ஊற்றினா போதும். சால்ட்டு போடும்போது தண்ணி வெளியில் வரும். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சால்ட்டு டிடர்ஜென்ட் அங்கே இருக்குது. மாற்றி போட்டுருக்குறது ஒரே மாதிரி தான் இருக்கும் பாக்கெட்டு. ஆமாம். 1 கிலோ ஃபுல்லாக போட்டுடலாமா? ஆமாம் 1 கிலோ ஃபுல்லாக போடணும். எம்டி ஆனதுக்கப்புறம் அங்கே ஐடென்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா இண்டிகேஷன் வரும்போது போடணும். 2 வாஷ் 3 வாஷ் முன்னாடி காமிச்சிடும். முடியிருக்கு ஒரு 2 வாஷ் முன்னாடியே காமிச்சிடும். ஓடி இருக்கும்போதே காமிச்சிடும். நீங்கள் ஓடி இருக்கும்போதே காமிச்சேன்னு சொல்லி டக்குன்னு ஓப்பன் பண்ணிலாம் போடக்கூடாது. வாஷ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போட்டால் சரி. முன்னாடியே கொட்டை இடத்துக்கு எழுதிக்குது பாரு. ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா கவர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். 2 கலரும் கவர். அட்டை பாக்ஸ் மட்டும் தான் போட்டுக்கோங்க. சால்ட் அதுவும் சால்ட் போட்டு க்ளோஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நல்லா எல்லா பக்கம் க்ளோஸ் ஆயிடுச்சான்னு ஃபஸ்ட்டு என்ஷூர் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் அன்னைக்கு போட்டு போக்குறச்சு பார்த்தியா? ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி அவ்வளோதான். இப்போ அது இருந்தால் ஒய்ஃபை கனெக்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஆமாங்க. அப்போ இது சொல்லுங்கள். அது கிளீனிங் வந்து இப்படி டேர்ன் பண்ணி எடுத்திங்கன்னா வந்துடும். இதில் வந்து அழுக்கு மாதிரியே பெயின்லாம் படிஞ்சிருக்கும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா இது இழுத்திங்கன்னா வந்துடும். இது வந்து அப்படியே ஸ்கேலிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது ஒரு 2 வாஷ் 3 வாஷ் கொடுத்தா எடுத்து க்ளீன் பண்ணுங்க. இது மாதிரி மேலே இது வச்சுருக்காங்க. 2 வாஷ் 3 வாஷ் கொடுத்தா உங்களுக்கு டைம் இருக்குன்னா எப்போ டைம் இருக்கோ அப்புறம் பண்ணிக்கலாம். மிளகா தப்ப அந்த அழுக்கு அதெல்லாம் அதில் தான் படியும். ஆமாங்க. நீங்கள் வேஸ்ட்லாம் வெளியில் எடுத்து போட்டு போடணும். நீங்கள் வெளியில் எடுத்தாலுமே அந்த ஸ்கேலிங் மாதிரி அழுக்கு வந்து அப்படியே ஸ்கேலிங் மாதிரி படிக்கும். சரிங்களா? ப்ரஷ் அந்த பல்ல இருக்கிற ப்ரஷ் வச்சு அப்படியே க்ளீன் பண்ணணும். இல்லைங்க ஃபுல் பண்ணுங்க. கை அடிச்சுக்காத. ஸ்ட்ரைட்டாக 2 ஆரோ ஸ்ட்ரைட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஆகிறது கொடுத்துருக்குறோம். இதையவே அங்கே எடுத்துகிட்டு போய் அடிக்கிட்டு வந்து கூட சொல்லிக்கலாமா? தூக்கிட்டு வெயிட் தூக்கிட்டு வரணும்ல தூக்கிட்டு மொத்தம் ஃபேமில் வரக்கூடாது. ஆமாம் சொல்லுங்க. அது சொல்கிறேன். லைனாக பிளேட்டில் வந்து சைட் பை சைடாக வைங்க. பெரிய பெரிய பாத்திரம்லாம் வந்து கமுத்தி வைங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்றால் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறது மட்டும் இந்த மாதிரி ஹேண்டில் மாதிரி இருக்கும். இது மட்டும் நீங்கள் இது வந்து கீழே இறக்கலாம், லிஃப்ட் பண்ணிக்கலாம். இது
கீழே இருக்குன்னா பெரிய பெரிய பாத்திரம் வந்து இது கீழே இறக்குனா பெரிய பாத்திரம்லாம் வைக்க முடியும் சரிங்களா. குக்கர் எல்லாமே வந்து கமுத்தி வைங்க. அலுமினியம், கிண்டாலியம், வெள்ளி இதெல்லாம் வைக்கக்கூடாது சரிங்களா. பிளேட்லாம் வந்து சைட் பை சைடாக வைங்க. பாத்திரம் வந்து கமுத்தி வைங்க. தண்ணி இதுதான் வந்து ஸ்ப்ரே ஆகும். தண்ணி இதில் ஸ்ப்ரே ஆகும்போது அந்த தண்ணி வந்து பாத்திரத்தில் படுற மாதிரி இருக்கும் சரிங்களா. அப்புறம் இங்கே இதை வந்து டம்ளராக இருந்தால் கமுத்தி வைங்க. சின்ன சின்ன பிளேட்லாம் இருந்தால் இங்கே சைட் பை சைடாக வைங்க. அதே மாதிரி இந்த இது மாதிரி இருக்கிறது வந்து கீழே இறக்கிக்கலாம். இது வேணாம்னா கீழே. ஆமாம், சின்ன பிளேட்டாக இருக்கு இல்லைங்களா, சின்ன பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன பிளேட் இருக்கு இல்லைங்களா, டம்ளராக இருந்தால் கமுத்தி வைங்க. பெரிய பெரிய கரண்டிலாம் இருந்தால் இங்கே கமுத்தி வைங்க. ஸ்பூன் நைஃப்லாம் இருந்தால் இங்கே வைங்க. சப்போஸ் உங்களுக்கு நிறையா இருக்குது, சின்ன ஸ்பூன்லாம் இருக்குது அப்படின்னா இங்கே வைங்க சரிங்களா. இங்கேயே பெரிய கரண்டி கூட வைக்கலாம். வச்சுக்கலாம். குப்பர் திருப்பி வைக்கணும். மல்லாக சப்போஸ் உங்களுக்கு வேணாம்னாலும் இது கழட்டிக்கலாம். 3 ட்ரையுமே கழட்டிக்கலாம். அது நடுவில் இருக்கிற ட்ரை வந்து கழட்டுறது கொஞ்சம் இதாக இருக்கும். நடுவில் இருக்கிற ட்ரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதையும் லைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சொல்லுங்கள். இந்த இது வந்து கீழே இறங்கி இருக்குது, மேலே தூக்கணும். இது வந்து இப்படிதான் இருக்குங்க சரிங்களா. இது வந்து நம்ம சப்போஸ் இங்கே எதாவது வைக்கிறீங்க இருக்குது அப்படின்னா இது வந்து இப்படி ரெண்டையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கீழே ரெண்டு இது வரும் உங்களுக்கு. 2 செட்டிங் மிடில் ஒன்று, ஹை ஒன்று. ரெண்டும் ஒரே மாதிரி ஆமாம், இந்த பக்கம் மிடில்னா அந்த பக்கம் மிடில் தான் இருக்கணும். இது ஹையாகவும் அது மிடிலாகவும் இருக்கக்கூடாது. கோணம் அப்படி இருக்கணும், அப்படி பண்ணக்கூடாது. இங்கே ஸ்டெப் 2 ஸ்டெப் இருக்கும். நீங்கள் இப்போ இது கீழே இறக்குனீங்கன்னா சாப்பிட்ற பிளேட் வைக்கும்போது இடிக்கும். அதாவது இது வந்து மேலே தூக்கி வச்சாதான் உங்களுக்கு வந்து சாப்பிட்ற பிளேட் வந்து இடிக்காது சரிங்களா. இந்த அளவுக்கு இந்த ஓட்டை இதெல்லாம் ஹேண்டில் நீங்கள் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த 2 விங்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி பார்ப்போம். இது பெஸ்ட்டு. இனி வச்சுட்டு இந்த விங்ஸை வந்து ரொட்டேட் பண்ணி பார்க்கணும். அதாவது ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 இப்படி சுற்று தானே பாத்திரம்லாம் லோட் பண்ணதுக்கப்புறம். சப்போஸ் ஏதாவது டச் ஆச்சுன்னா வாஷ் ஆகாது சரிங்களா. கரண்ட் ஏதாவது இவ்வளோ கூட்டினா சுற்றுலேன்னா அப்படி ஸ்டக் ஆகிக்கும். அது சொல்லாமல் அங்கே ஸ்டக் ஆகிக்குச்சுன்னு சும்மா அங்கேயே நின்று தண்ணி அடிச்சுட்டு நிறுத்திடும். திறந்து பார்க்கும்போதும் தெரியும். கம்ப்ளீட் ஆகி நிக்குங்களா இல்ல கம்ப்ளீட் ஆகி நின்றுங்க. 45 மினிட்ஸ்ல நின்றுக்கும். ஆனா வாஷ் மட்டும் ஆயிருக்காது. சுத்தாமையே தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கும். ஒன்று மாட்டிக்கிட்டு அடிச்சுட்டு ஒரு இடத்துல மட்டும் தண்ணி வரும், வேற இடத்துல தண்ணி வராது. அப்படின்னா மோட்டாருக்குமே கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரேரு. ஆனால் வந்து டிசி பம்ப் அவ்வளோ சீக்கிரம் ஒன்றும் ஆகாது சரிங்களா. அப்புறம் ஆன் பண்ணும். ஆன் பண்ணிட்டு எதுக்கு 2 சுவிட்ச் இருக்கு? ஓ, அது ஆன் சுவிட்ச், இது ஸ்டார்ட் சுவிட்சா? இது எக்கோ. இது எக்கோனா எக்கனாமிக்கல் வாஷ். தண்ணி கரண்ட் வந்து கம்மி இருக்கும். உங்கள் வந்து 50 டிகிரி ஹீட் பண்ணும். 3.25 மணி நேரம் விடும். இதை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாடல் வந்து கம்மி பண்ணுறதா இருந்தால் ஸ்பீட் பர்ஃபெக்ட்னு இருக்கும். இதை கொடுத்தீங்கன்னா 1 hour 5 minutes மாறிடும். ஓ, எக்கோ அமுத்திட்டு இது அமுத்தோம். ஆமாங்க, அதுலேயுமே இருக்கும். ஸ்பீட் பர்ஃபெக்ட் கொடுத்தீங்கன்னா 1 hour 5 minutes ஆகும். எப்படி ஒரு வாஷ் பண்ணுமா இல்லை எத்தனை வாஷ் பண்ணுங்க? ஒரு வாஷ் தான் பண்ணணும். வாஷிங் மிஷின்ல 2 வாஷ் அது மாதிரி இருக்குல்ல. அது வந்து என்ன மாடல் வச்சுருக்கீங்கன்னு தெரியல, பார்க்கல. முக்காசி வாஷிங் மிஷின் எல்லாமே வந்து ஒரு டைம் வச்சு 2 டைம் வாஷி. அத 2 டைம் அலாசறது. அத இங்க கேக்குறீங்க. இது வந்து அதே மாதிரி 2 டைம் ரின்ஸ் ஆகும். நீங்க துவைக்கிற சொன்னீங்களா, வாஷ் பண்றதுன்னு சொன்னீங்களா, அதனால வாஷ் பண்ண ஒன்று தானே வரும். எல்லா மோடுமே 2 வாட்டி தான் ரின்ஸ். ஆமாங்க. இப்போ இதில் வச்சுட்டு அதே மாதிரி ஆட்டோனா சென்சார் கண்ட்ரோல். தண்ணி வந்து சென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணும். 45 டிகிரி 65 டிகிரி ஹீட் பண்ணி வாஷ் பண்ணும். 2.5 மணி நேரம் ஓடும். ஸ்பீட் பர்ஃபெக்ட் கொடுத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஓடும் சரிங்களா. 2 ஆப்ஷன். எக்கோனா அதில் மறுபடியும் அதில் மறுபடியும் குறைக்கணும்னா இது, ஆட்டோவில் மறுபடியும் குறைக்கணும்னா இது. நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள மாடல்லாம் வந்து இது செலக்ட் ஆகி தான் இருக்கும். நீங்கள் ஆட்டோ வச்சிட்டிங்கனாலே இது வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆகிடும். இந்த டைமிங் தான் வரும். இந்த மாடலில் வந்து இது செலக்ட் ஆகாது, நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ இது அமுக்கலைன்னா டைம் அதிகமாக வருதுல்ல, இவ்வளோ நேரம்னாலும் கொஞ்சம் நேரம் சும்மாவே இருக்கும், அப்புறம் தான் ஆன் ஆகும். அப்படி தானே? ஆமாம், அது சோக் பண்ணி வாங்கணும். கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து சுத்தாது. 2 மணி நேரம் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக சுத்தாமல் ரெஸ்டே டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உள்ளே. ஓகே. எக்கோல பெனிஃபிட் வந்துட்டு கரண்ட், எக்கனாமிக்கல். தண்ணி கரண்ட் வந்து கம்மியாக இருக்கும். சென்சார் கண்ட்ரோல். தண்ணி வந்து சென்ஸ் பண்ணி வாஷ் பண்ணும். ஹீட். ஆமாம், 45 65 2 டிகிரி ஹீட் பண்ணி வாஷ் பண்ணும். இது இன்டென்சிவ் கடாய். ஒரு கடாய் பாத்திரம் மட்டும் இதில் வச்சுக்கலாம். உங்கள் வந்து 2.25 மணி நேரம் ஸ்பீட் பர்ஃபெக்ட் கொடுத்தீங்கன்னா 1 hour 15 minutes ஓடும். மிக்ஸ்டு லோடு. இது வந்து மிக்ஸ்டு லோடுமாங்க. இது எக்ஸ்ட்ரா இந்த மாடல் கொடுத்துருப்பாங்க.
இதை கொடுத்து ஸ்பீட் கொடுத்தா 1 hour 50 minutes வரும். அதுக்கு கீழே குறைக்க முடியாது 1 hour 50 minutes. அந்த இதில் 2 ஆப்ஷன் இருக்கு அப்படிங்களா. இது ப்ரீரின்ஸ்னால் வந்து எதுக்குன்னா இது வந்து ஃபஸ்ட்லேருந்து அலாசும். நீங்கள் இந்த ப்ரோக்ராம்லாம் நீங்கள் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக வெளியில் ரின்ஸ் பண்ணிட்டு போடணும். சப்போஸ் அந்த ரின்ஸ் வந்து மிஷினே பண்ணணும் அப்படின்னா ப்ரீரின்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இது கொடுத்தீங்கன்னா 50 minutes வந்து ஃபஸ்ட்லேருந்து அலாசி 0ன்னு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பியும் என்ன ப்ரோக்ராம் வேணுமோ வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டையும் அட் அ டைம்லாம் செட் பண்ண முடியாது. வாஷிங் மிஷின் மேலே செட் பண்ண முடியாது. சரிங்களா. இது வந்து நீங்கள் பக்கத்தில் இந்த வெயிட் பண்ணி பண்ணணும். அதனால தேவைப்படாது. நீங்கள் வெளியில் அரேஞ்ச் பண்ணிட்டு டேரெக்டாக போட்டுக்கோங்க. இதே ஃபேவரட் வந்து இது குயிக் வாஷ் சொல்லுவாங்க. சரிங்களா. அடுத்தது ஃபேவரட் வந்துட்டு 30 minutes. எப்பயுமே 30 minutes தான். ஆமாங்க. ஆனால் அதுவும் 2 ரின்ஸ் பண்ணும். அது வந்து ஒரு ரின்ஸ் தான் பண்ணும். வாஷிங் மிஷினில் ஒரு டைம்னா குயிக் வாஷில் ஒரு டைம்னா லாஸ்டும் அதே மாதிரி இது. சரிங்களா. ஸ்டார்டிங்னா டிலே டைம். இப்போ ஸ்டார்ட் பண்ணால் 1 hour ஸ்டார்ட் ஆகணும், 2 hour ஸ்டார்ட்னா டிலே டைம். இது வந்து 24 hours வச்சுக்கலாம், 24 மணி. இது ரிமோட் ஸ்டார்ட்டு. இது எக்ஸ்ட்ரா டை. நார்மலாக ட்ரையில் வரும். எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுத்தீங்கன்னா டைமிங் ஆட் ஆகும், இங்கே நல்லா ட்ரை ஆகும். பட் ஆனால் நார்மல் ட்ரையே அதாவது ஆட்டோவில் வர ட்ரையே ஓகேவா தான் இருக்கும். ஆமாங்க. அவங்க பத்தலைனா மட்டும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எக்ஸ்ட்ரா ட்ரை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணணும். இண்டஸ்ட்ரி ஜூம்னா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடியா? ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது இன்டென்சிவ் ஜூம். இது வந்து ஹைஜீனிக்னு சொல்லுவாங்க. நார்மலாக ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணுவோம். இது கொடுத்தீங்கன்னா இங்கே டைமிங் ஆட் ஆகும். உங்கள் வந்து ஹைஜீனிக்காக வாஷ் பண்ணணும். இது செலக்ட் ஆகல. 10 நிமிஷம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களா. எக்ஸ்ட்ரா ட்ரைக்கு எவ்வளோ டைம் ஸ்டார்ட் ஆகும்? அதுவும் 10 நிமிஷம் தான் வரும். 5 நிமிஷம். இதெல்லாம் அடிஷ்னல் பெனிஃபிட் மாதிரி. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆப்ஷன். ஆஃப் லோடுனா வெசல்ஸ் கம்மியாக ஊற்றிங்கன்னா ஆஃப் லோடு ஓகேங்களா. இது ஸ்பீட் பர்ஃபெக்ட் வந்து வாஷ் பண்ண டைமிங் யூஸ் பண்ணுறது. இது ஏதோ கீழெல்லாம் இருக்குது. இது சைல்ட் லாக். அமுத்தி பிடிச்சிருமா அதாயிரம். இது தேவைப்படாது. இது வந்து நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இது மாற்றினீங்கனாலும் மாறாது. அதே மாதிரி ஆஃப் பண்ணி அனுப்பினீங்கன்னா மாறாது. வாஷிங் மிஷினில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி அனுப்பினீங்கன்னா மாறிடும். ஸ்டார்ட் பண்ணி ஆன்ல இருக்கும்போது யாராவது ஓபன் பண்ணா ஓபன் ஆகும். இது ஓபன் ஆயிடும். தண்ணி எல்லாம் அடிச்சிடும். தண்ணி சடனாக அப்படியே பாஸ் ஆகி நின்றுடும். அப்படியே சுற்றி அப்படியே நின்றுடும். ஆமாங்க. தண்ணி தெளிக்கணும் லைட்டாக. இப்போ வந்து இப்போ ஓடி இருக்கும்போது யாராவது ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படியே நின்றுடும். வாஷிங் மிஷின் நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஓப்பனே பண்ண முடியும். அது என்ன மாடல் 7 கிலோ மிஷின் 7 8 பாஸ் பண்ணிட்டு ஓப்பனே பண்ண முடியும். அந்த டோர் ஓப்பன் ஆகும். இது அந்த மாதிரி ஓடிக்கும்போது நீங்கள் ஓப்பனிங்கும் ஓப்பன் ஆகிடும். சரிங்களா. இப்போ இது வந்து நீங்கள் ஆஃப் பண்ணி ஆனிங்கன்னா மாறாது. நீங்கள் அதில் வந்து ஆஃப் பண்ணி ஆனிங்கன்னா மாறிடும். இது வந்து மாறாது. அதுக்கு தான் வந்து ரீசெட். இதில் ரீசெட் ப்ரெஸ் பண்ணி புடிச்சிட்டே இருந்தீங்கன்னா ரீசெட் ஆகிடும். எல்லா மோடும் இதாகி நார்மல் ஆகிடும். அதே மாதிரி அதுலேயும் இருக்கும். அதுலேயும் ஒரு ஆப்ஷன் ஸ்டாப்னு கொடுத்துருக்கும். அதை அமுத்தினீங்கன்னா ரீசெட் ஆகிடும். சைல்டு லாக் போட்டோம்னா ஒன்லி இது மட்டும் தான் கண்ட்ரோல் வந்துட்டு ஆஃப் ஆகும். ஆன் பண்ணுறது ஆஃப் ஆகும். ஃபுல்லாகவே செட்டிங்லேருந்து எல்லாமே ரீசெட் ஆகிடுமா? பார்க்கலாம். ரிமோட் ஸ்டார்ட்டும் ஆஃப் ஆகும். திரும்பி அதை அமுத்தினா ஆன் ஆயிரும். ஆன் ஆகி கனெக்ட் ஆயிரும்.